நான் எப்பவும் சொல்ற என்னோட ஃபேவரட் டயலாக் மனசுல வச்சுக்கோங்க. உங்களை கூப்பிடலையா போகாதீங்க. லாஸ்ட் மினிட்ல இன்வைட் பண்றாங்களா அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களை மதிக்கலையா திரும்பி கூட பார்க்காதீங்க. உங்களை சந்தேகப்படுறாங்களா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க. உங்கள்ட்ட கணக்கு கேட்கறாங்களா உங்களை நம்பலையா இனிமே பேசாதீங்க. உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லையா பிளாக் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்க. நன்னா புரிஞ்சுக்கோங்க, யாருக்காகவும் நம்ம இல்லை. இது நம்ம வாழ்க்கை. நம்மை மதிப்பவர்களிடம் நாம் இருக்கணும். நமக்கான ஸ்பேஸ் எங்க இருக்கோ அங்க இருந்தா போறோம். அதுவே ஒரு 2-3 பேர் தான் இருக்கான் இந்த உலகத்துல. நமக்கான 2-3 பேர் தான் இருக்கான். அவங்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றதே கிடையாது. இவன் இந்த வீணா போனவன், இவன் கூப்பிடலன்னு ஒரு வருத்தம், அவன் சொல்லலன்னு ஒரு வருத்தம், இதெல்லாம் வேண்டாம், டைம் வேஸ்ட். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மை மதிப்பவர்களிடம் மட்டும்தான் நம்ம இருக்கணும். நம்மை நேசிக்காதவர்களிடமிருந்து விலகி இருத்தலே ஆகச் சிறந்த சுயமரியாதை.